Dear teachers, welcome to JS in English Learning. We are with the Unit 7 of PGTRB. In today's class, we will discuss Sarojini Naidu's poem, The Bird Sanctuary. This is the poem which was anthologized in The Golden Treasury of Anglo-Indian Poetry, which was published in 1970. அந்த ஒரு இந்த கோல்டன் ட்ரெஷரி ஆஃப் ஆங்கிலோ இந்தியன் போயட்ரி தான் நமக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுல சரோஜினி நாயுடுடைய எல்லா போயம்ஸையும் பார்த்துட்டோம். திஸ் இஸ் த லாஸ்ட் போயம். லுக் அட் த டைட்டில் ஆஃப் த போயம். இந்த டைட்டில் ஆஃப் த போயம் இஸ் த பேர்ட் சாங்க்சுவரி. ஏ சாங்க்சுவரி, வாட் இஸ் த மீனிங் ஆஃப் த வேர்ட் சாங்க்சுவரி? எ பிளேஸ் ஃபார் பேர்ட்ஸ் டு ரெஸ்ட், எ ரெஸ்டிங் பிளேஸ், a shelter for birds that is called a bird sanctuary. And here you have the definite article. நம்ம பிகினிங்ல டைட்டிலே பாத்தீங்கன்னா the bird sanctuary அப்படினா ஆத்தர் கொடுத்திருக்காங்க, சரோஜினி நாயுடு. Okay, she is known as Bharat Kokila. Am I right, teachers? That is the title given to Sarojini Naidu. Let me ask you a question. Who gave the title Bharat Kokila to Sarojini Naidu, the Nightingale of India? Mahatma Gandhi. Mahatma Gandhi, sir. Yeah, that was Mahatma Gandhi for the lyricism and the musicality in her poetry. Appa Bharat Kokila abdingiradhu avangalude title. Inge vandu poetla enna pandranga na, she is metaphorically seeing God as the sanctuary, the resting place for the jeevatmas. There are different types of jeevatma. Okay, in the manida atmakal enbadu palavagai pala tarapatta aatmakal. In the aatmakal ella enga dhaan poi saranagathi adiyum appdin sonna enga poi saranagathi adiyum andha jeeva andha paramaatma vidam dhaan indha jeevatmakal ellam poi serum. Ovvoru manidanukkum ovvoru speciality irukku, ovvoru aspect irukku. They are not the same. All the jeevatmas are not the same. Adu kaatradhukku enna pannirukanga na, in the poem Sarojini Naidu speaks about different types of birds. Different types of birds irupadhaga in the poem la solirukanga na, ovvoru birdum ovvoru quality irukku and vandu ovvoru quality vechi enna pannudhu appadina, it is spending its time in the bird sanctuary called God. So God is metaphorically seen as the bird sanctuary. And the birds here are not the real birds, but they are metaphorically the different types of jivatmas. You need to understand. So the whole poem is highly a metaphorical poem. இது நமக்கு தெரியணும். This poem is a metaphorical poem. Okay, சரி. இப்ப அடுத்த விஷயம், இந்த போயத்துல மொத்தம் எத்தனை ஸ்டான்சாஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெர் ஆர் ஃபோர் ஸ்டான்சாஸ் அண்ட் த ஸ்டான்சா ஃபார்ம் தட் இஸ் யூஸ்ட் இஸ் குவாட்ரைன், ஃபோர் லைன் ஸ்டான்சா. டீச்சர்ஸ் கைண்ட்லி மியூட் யுவர் மைக்ஸ் ப்ளீஸ், காஷியஸ்லி மைக் மியூட் யுவர் மைக்ஸ் ஸோ தட் தெர் இஸ் நோ டிஸ்டர்பன்ஸ் ஹியர். ஓகே, அப்ப நமக்கு வந்து மொத்தம் நாலு ஸ்டான்சா தான் இந்த போயத்துல இருக்கு, பேர்ட் சாங்சுவரி. இன் திஸ் பர்டிகுலர் ஃபோர் ஸ்டான்சா, வாட் டைப் ஆஃப் ஸ்டான்சா இஸ் யூஸ்ட் பை Sarojini Naidu அப்படின்னு கேட்டீங்கன்னா, the stanza form used is quatrain and the whole four stanzas put together is in the form of a narrative. So what type of narrative this particular poem falls into அப்படின்னு கேட்டீங்கன்னா, it falls into the umbrella term is lyric, lyric poetry. அதுக்குள்ள subdivision என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, it is a conventional ballad stanza with the rhyme scheme A, B, C, B, which means the second and the fourth line, the last words will rhyme. Ballad, அப்படினா ஒன்னும் இல்ல, a story which is a narrative which can be set to music. A story which can be set to music, that's called ballad. Okay, அப்ப இங்க வந்து it's written in the form of a ballad. What is the meter used அப்படிங்க கேட்டிங்கனா, the poem predominantly employs iambic hexameter, which means there are six iambs.
பெர் லைன். ஒரு லைன்ல ஆறு ஐஆம்ஸ் இருக்கும். ஐஆம்னா என்ன? அன்ஸ்ட்ரெஸ்டு சிலபிள் ஃபாலோட் பை ஸ்ட்ரெஸ்டு சிலபிள். அன்ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அது மாதிரி நமக்கு ஆறு செட் இருக்கும். ஆறு செட் இருக்கும் போது இட் இஸ் ஐஆம்பிக் ஹெக்ஸாமீட்டர். ஹவர் ஐ ஒன்லி ஸ்டேட்டட் தட் திஸ் இஸ் த ப்ரிடாமினன்ட் மீட்டர். ஹவர் இஃப் யூ ரீட் த போயம், கிரிட்டிக்ஸ் ஹவ் ஐடென்டிஃபைட் தட் தெர் ஆர் வேரியேஷன்ஸ் இன் மீட்டர், பட் ஹவர் த ப்ரிடாமினன்ட் மீட்டர் தட் இஸ் யூஸ்ட் இஸ் ஐஆம்பிக் ஹெக்ஸாமீட்டர். Now, coming to the poem, look at the poem. Let's go one stanza after the other. Opening stanza, the first stanza begins with the poet addressing God. யார சார் இந்த poet address பண்றாங்க இந்த poetல அப்படினு சொன்னீங்கனா, she is addressing God but without a title, without a salutation. நார்மலா நம்ம சொல்லும் பொழுது சார், மை லார்ட் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு சல்யூட்டேஷனும் இல்லாமல் டைரெக்டாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க. இன் யோர் குவைட் கார்டன் வேக்ஸ் அ மேஜிக் டியூமல்ட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ காடை வந்து ரொம்ப இன்டிமேட்டாக பேசுகிற மாதிரி இருக்கு. இட்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் அ கான்வர்சேஷன் வித் வெரி லவுட் ஒன், த மோஸ்ட் லவுட் ஒன். ஸோ சரோஜினி நாயுடு is very close with God that she is starting a conversation without a formal salutation. அப்ப நம்ம வந்து யாராவது ஒருத்தர் சீனியர் கிட்ட பேசணும் அப்படி சொன்னீங்கனா ரொம்ப ஃபார்மலா பேசுவோம், எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படினு. பட் when you are talking to your friend, when you talk to a beloved, நீங்க லவ் பண்ற ஒருத்தர் கிட்ட பேசும் பொழுது ரொம்ப ஃபார்மலா பேச மாட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? ஸ்ட்ரைட்டா நீ வா போ. அதே மாதிரி இங்க பாருங்க, in your quiet garden wakes a magic tumult அப்படின்னு ஓப்பனிங் லைன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே சார், என்ன சார் சொல்ல வராங்க சரோஜினி நாயுடு அப்படிங்கிறீங்க? ஒன்றும் இல்லை, இட்ஸ் த மார்னிங் டைம் விச் இஸ் டிஸ்கிரைப். நைட் வாஸ் வெரி சைலண்ட் அண்ட் சரோஜினி நாயுடு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஷி இஸ் சீயிங் த வேர்ல்ட் அஸ் அ குவைட் கார்டன் டியூரிங் த நைட் அண்ட் இன் த ஏர்லி மார்னிங் டியூரிங் த ஃபெஸ்டிவ் சீசன். During spring season, என்ன ஆகும் அப்படின்னா, அதிகாலையில் ஒரு பூபாலம், அந்த பூபாலம் அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, தேர் வில் பி சவுண்ட்ஸ் மேட் பை த பேர்ட்ஸ். அப்போ அதிகாலையில் தேர் இஸ் டான், இங்கிலீஷில் இட் இஸ் கால் டான், காலை பொழுது. இது ஒரு பொன் மாலை பொழுது அப்படின்னு ஒரு பாடல் வருது. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா, டான் இஸ் சீன் ஆஸ் அ ஃபெஸ்டிவல். ஓகே, மார்னிங் டைம் ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னு மெட்டபாரிக்கலி கம்பேர் பண்றாங்க சரோஜினி நாயுடு. அப்ப மார்னிங் டைம் வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இரவு வந்து த கார்டன் கிரியேட்டட் பை காட் இஸ் த வேர்ல்ட் வாஸ் சைலண்ட், பட் ஏர்லி இன் த மார்னிங் தேர் வாஸ் அ மேஜிக் டியூமல்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்தம். தேர் இஸ் அ மேஜிக்கல் சவுண்ட் விச் இஸ் கிரியேட்டட். ஹூ கிரியேட்ஸ் த சவுண்ட்? இட் இஸ் winged choirsters. Winged choirsters abina members of the choir. Who are the members of the choir here abina? That is the winged birds. Paravigal saptam eluppi enna paniche, oru alaga oru festival mari irundichu sir. Idu varaikku amaidiya irundha ulagam ippozhudhu oru kalai katti irukku, thiruvala kalai katti irukku. Now look at the figure of speech used of winged choirsters, choir members. Winged choir members, choir member அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஹியூமன் பீயிங்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய டேர்ம். ஆனா இங்க பேர்ட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறதுனால இட் கேன் பி கால்ட் அஸ் பர்சானிபிகேஷன், அட்ரிபியூட்டிங் ஹியூமன் குவாலிட்டி டு ஓகே இன்அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸ், நான் லிவிங் திங்ஸ் ஆர் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ். டீச்சர்ஸ் there is a mic which is on. Yes, Prem sir. Okay, let's go ahead. If there is no questions, let me go ahead.
அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அதிகாலை பொழுது வந்து ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. அந்த திருவிழால யாரு வந்து அந்த திருவிழாவை களை கட்ட செய்தார் அப்படின்னு சொன்னா, தெர் வாஸ் அ குயர் விச் வாஸ் சிங்கிங். ஹூ இஸ் அ குயர்? ஹூ ஆர் த குயர் மெம்பர்ஸ்? தே ஆர் பேர்ட்ஸ். ஸோ த பேர்ட்ஸ் ஆர் த சிங்கர்ஸ். அதை வந்து பர்சானிபிகேஷனாகவும் பார்க்கலாம், மெட்டஃபராகவும் பார்க்கலாம். ஓகே, நவ் ஹி இஸ் கோயிங் டு ஸ்பீக் அபவுட் த டிஃபரெண்ட் மெம்பர்ஸ் ஆஃப் த குயர். ஓகே, பிளித்ஃபுல்லி தே சாங். பிளித்ஃபுல்லி அப்படின்னா ரொம்ப சியர்ஃபுல்லி த பேர்ட்ஸ் வேர் சிங்கிங். இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் கேரல், கேரல் சாங். கேரல்னா what do you mean by carol song? A beautiful harmonious singing. And in that particular singing there was voice modulation, குரல் ஏற்ற இறக்கம். அதுதான் மியூசிக்ல என்ன டேர்ம் யூஸ் பண்றாங்க, கேடன்ஸ். ஏ மியூசிக்ல என்ன டேர்ம் யூஸ் பண்றாங்க, they use the term cadence. There was cadence, rapture. ராப்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே எக்ஸ்டசின்னு இருக்கும். மிகவும் சந்தோஷமாக ஆர்ப்பரித்து இந்த பறவைகள் பாடல் இசைத்தன. அண்ட் லுக் அட் த சிங்கர்ஸ் பிசிக்கல் அப்பியரன்ஸ் டிஸ்கிரைப். தே வேர் ஹேவிங் த்ரோட்ஸ். இந்த பேர்டுடைய த்ரோட் எப்படி இருந்ததுதான், த்ரோட் ஆஃப் ஆம்பர், த்ரோட் ஆஃப் ஈபனி, அண்ட் த்ரோட் ஆஃப் ஃபான். Only the author is trying to describe the color of the neck area of the bird. They are colored birds. Okay, they are colored birds. Amber, ebony and fawn. Ebony அப்படினு சொல்வாங்க, fawn அப்படினு சொல்வாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா வேற வேற மீனிங் இருக்கு. ஆனா one meaning that is common to all is they have the neck portion which is yellowish and brown, a mixture of these two colors. Yellow colorum, brown colorum, mix anadhu. And look at the throat. The throat is described as lyric throats. Lyric throats. Why lyric throat? Abdina, from the throat comes the singing. It is not the throat alone which sings. It's the whole being which sings. Okay. Appa, the throat of the bird is singing. A melodious song, a song that praises God. Appa, it can be taken as personification because for birds, okay, human qualities are attributed. So the first answer is about what happens during early morning. Early morning is a blessing from God to humanity. And that is the time when the soul raises itself in praise to God. The concept purindha teachers? Yes, sir. Okay, rendu level, rendu layers irukku. Oru layer la natural happening, innoru layer la oru spiritual la nama oru explanation. Naturally simple ah sonnumna kaalai neram aanona indha birds ella bayangara sandoshama kudugalama paadal isaithana avlodhaan. அந்த பாடல் வந்து என்னாச்சு, அதுல ஒரு நல்ல ஏற்ற இறக்கம்லாம் இருந்தது, ரொம்ப இனிமையான ஒரு இசை இருந்தது அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா, அதிகாலை பொழுது அப்படிங்கும் போது காட் இஸ் கிவிங் ஒன் மோர் டே இன் த லைஃப் ஆஃப் த ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா இஸ் ரைசிங் இட்ஸ் வாய்ஸ் இன் தேங்க்ஸ் கிவிங் டு காட் ஆல்மைட்டி. ஏ, அந்த பரமாத்மன் தனக்கு இன்னொரு நாள், இன்னொரு நாள் இந்த உலகத்தில் வாழ ஒரு பிளெஸிங் கொடுத்துருக்காரு. அதனால அந்த பிளெஸிங்க்கு நன்றி தெரிவித்து இந்த ஜீவாத்மாக்கள் கடவுளை நோக்கி நன்றி பண் இசைக்கின்றன அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு கொடுத்துறேன். நவ் மூவிங் டு ஸ்டான்சர் நம்பர் டூ. ஸ்டான்சர் நம்பர் டூல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம ஆத்தர் வந்து என்ன பண்ண போறாருன்னா, ஹீ இஸ் கோயிங் டு சே கிளியர்லி. சரோஜினி நாயுடு நல்லா தெளிவா சொல்றாங்க என்ன அப்படின்னா, இந்த காலை பொழுதுல ஓகே பல தரப்பட்ட பறவைகள், there are different kinds of birds which are enjoying the day. What are the birds that enjoy the day? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the first one is the bulbul. Bulbul, the oriole and the honey bird and the shama. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, they are different types of birds which are found in
த இந்தியன் சப்கான்டினென்ட், த ஏசியன் சப்கான்டினென்ட் ஏரியால இருக்கக்கூடிய பேர்ட்ஸ். இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, தே ஆர் ஃபிளிட்டிங், ஃபிளிட் ஃபிளிட் அப்படின்னா டு மூவ் குவிக்லி அண்ட் அப்ரப்ட்லி ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு தி அதர். ஏ, இந்த பறவைகள் எல்லாம் காலை நேரம் ஆனோன்னு என்ன பண்ணுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு ஓட ஆரம்பித்தன, தங்களுடைய வேலைகளை, அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பித்தன. ஸ்பிளிட் அமாங் தி ஹை போஸ் தட் ட்ரிப் வித் நெக்டர் அண்ட் வித் டியூ. அந்த ஒரு பெரிய மரம் இருக்கு, அந்த பெரிய மரம் யாரு, கடவுள் தான் அந்த பெரிய மரம், அடைக்கலம், அந்த அடைக்கலான் குருவிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆலமரம், ஒரு பேனியன் ட்ரீ. அந்த பேனியன் ட்ரீல தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அப்ப காலை நேரம் ஆனோன்னே த ட்ரீ இஸ் ரெடி டு ப்ரொவைட் தெம் வித் ஆல் த ரிசோர்சஸ். அங்க என்ன இருக்கு, நெக்டர் இருக்கு, நெக்டர் அப்படின்னா ஹனி இருக்கு, டியூ பியூர் வாட்டர் இருக்கு, அன்கண்டாமினேட்டட் வாட்டர். அப்ப அந்த அன்கண்டாமினேட்டட் வாட்டரை என்ஜாய் பண்றதுக்கு த புல்புல், த ஆரியோல் அண்ட் த ஹனி பேர்ட் அண்ட் த ஷாமா, they are moving very fast to go and taste it. அதே நேரத்துல கீழே பாத்தீங்கன்னா, upon the grass the wandering gull parades its sea washed silver. The hoopy and the kingfisher, they are bronze sapphire blue. ஒரு சைடுல அந்த நிலத்திற்கு மேலே வாழக்கூடிய பறவைகள், இன்னொன்னு அந்த நீரோடு வாழக்கூடிய பறவைகள். நீரோடு வாழக்கூடிய பறவைகள் யாரு அப்படின்னா சீகல், அதுதான் வாண்டரிங் கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தண்ணீரின் மீது கொஞ்சம் ஒரு 5 அடி உயரத்து மேல கூட பறக்கக்கூடிய ஒரு பறவை தான் சீகல். அது என்ன பண்ணிருக்கு, அப்படியே தண்ணி மேல அப்படியே பறந்துகிட்டு இருக்கு. ஷீ வாஸ் டி சில்வர், இட் இஸ் சில்வர் இன் கலர், சில்வர் கலர் சீகல் இஸ் டூயிங் இட்ஸ் ஜாப் பர்ஃபெக்ட்லி வெல். அது மட்டும் இல்லை, ஹூபி பேர்ட், the hoopy and the kingfisher, they are also birds related to water bodies. And the birds vandu enna color la irundha, they are bronze and sapphire blue in color. They are also busy doing their work, regular routine. Eh, kaalai elundavudan irai vanakkam, irai vanakkam mudinja udana avanga velaiya seiya regular routine a poitaanga. So there are different types of birds which are described. Hey, did you get that, teachers? Okay, now going to third stanza. Namakku da romba simple ana poem da, adanal appa third stanza ku move panniruvom. The third stanza, the author speaks about wild gray pigeon, wild pigeon, and the pigeon enna color, gray color pigeon. Idhila rendu type of pigeon solliruparu third stanza la. Wild pigeon பத்தி சொல்லியிருப்பாரு. Fourth stanza-ல he speaks about domestic pigeon. Wild-ஆ இருக்கக்கூடிய bird. Okay? அந்த wild pigeon வந்து gray in color-ல இருந்தது. What was it dream? What was it doing? அப்படின்னா, the gray wild pigeon was dreaming of a home amid the tree tops. மரத்தின் உச்சியில் ஒரு அழகான வீடு கட்டி இருக்கலாம் என்று ஒரு கனவோடு அது இருந்தது. It filled their beaks with silken down and slender banyan twigs. Okay, adu banyan marathil irundhu and the banyan tree la irundhu ticks ala twigs ala twigs na chinna chinna kuchigalai udaithu kondu mara uchikku poi oru chinna da oru koodu kattalam endru koodu kattum velaiyai and the wild gray pigeons seidhu kondirundana. Adhe nerathila anga ange kedaikkakoodiya and the grass அப்புறம் அந்த ஃபிளார்ஸ்ல இருக்கக்கூடிய சில்கன் மெட்டீரியலை எடுத்துக்கொண்டு வந்து வச்சு ஒரு கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொறிப்பதற்கான வேலையை அவைகள் செய்து கொண்டிருந்தன. ஆனா அதே நேரத்துல இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, யாரு, த ஜேட் கிரீன் ஜிப்சி பேரட்ஸ். ஜிப்சி பேரட்ஸ் அப்படின்னா, தீஸ் பேரட்ஸ் தே டு நாட் ஸ்டே இன் ஒன் பிளேஸ், தே டு நாட் ஸ்டே இன் ஒன் பிளேஸ். In another way you can also take, these parrots don't build their own nest. Okay, you know that, right? Parrots, do they build their nest? Mostly parrots do not build their nest, they
ஸ்டே இன் த நெஸ்ட் விச் இஸ் கிரியேட்டட் பை அதர் பேர்ட்ஸ். அப்ப இந்த பேரட்ஸ் என்ன பண்ணுச்சு, தே ஆர் ஜேட் கிரீன் இன் கலர். அங்க பாருங்க, அங்க பாத்தீங்கன்னா நல்ல விஷுவல் இமேஜரி கொடுக்குறாரு. ஜேட், இட்ஸ் அ ஜெம் ஸ்டோன் விச் இஸ் கிரீன் இன் கலர், ஜேட் கிரீன், ஜிப்சி பேரட். ஒரு ஜிப்சி மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நிலையாக இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்களா, தே ஆர் கே பேர்ட்ஸ். ஏன்னு வேற மாதிரி மீனிங் எடுத்துக்காதீங்க. இந்த கண்டெக்சுவல் கான்டெக்ஸ்டோட இப்ப இருக்க உலகத்துல இருக்கிற மக்கள் இப்படிப்பட்ட மக்கள் அப்படின்னு நீ அப்படி எடுத்துக்காதீங்க. கே மீன்ஸ் தே ஆர் மர்த்ஃபுல், ஹாப்பி. ஹாப்பி மராடர்ஸ், மராடர்ஸ்னா தே ஆர் பிளண்டரர்ஸ், தே இன்டல்ஜ் இன் பிளண்டரிங். பிளண்டரிங்னா எங்கெல்லாம் நல்ல ரைப் ஃபிக்ஸ் இருக்கோ, ரெட் ரைப் ஃபிக்ஸ், அதை போய் அதுங்க என்ன பண்ணும், கொத்தி பறிச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுக்கும், நல்லா சாப்பிடும். மற்ற பறவைகள் சாப்பிடுவதை விட ரொம்ப அதிகமா சாப்பிடக்கூடியது வந்து பேரட் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. தே ஆர் கே மராடர்ஸ். ஏ மராடிங் அப்படின்னா ஹண்டிங், தே ஹண்ட் டவுன் ஆல் த ரெட் ரைப் ஃபிக்ஸ். கடவுளோட கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த ரெட் ரைப் ஃபிக்ஸ நல்ல சாப்பிட்டு ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கு. அதே நேரத்துல தி ஆத்தர் இஸ் மூவிங் டுவர்ட்ஸ் தி லாஸ்ட் சான்ஸ். இப்படி எல்லாருமே தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாமே ஹெல்தி பேர்ட்ஸ் இந்த வரைக்கும் சொன்னது. இப்ப ஆத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்படி எல்லா பேர்ட்ஸும் வைல்டு பேர்ட்ஸா இருக்கும்போது தேர் இஸ் அ பேர்ட் வித் அ புரோக்கன் விங். ஏ சிறகுடிந்த ஒரு பறவை, அந்த பறவை வந்து வீடு தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய பறவை, உதவி தேடிக்கொண்டு இருக்க பறவை. இந்த உதவி தேடிக்கொண்டு இருக்க பறவை உன்னிடம் சரணடைகிறது. ஏன் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து I am a bird with a broken wing, with a broken, inner being. I am coming towards you. You are my shelter. You are my grand sanctuary. And you are the master of the birds. You are the ring master. Please give me some place to stay here in your big, big tree. நீ ஒரு பெரிய மரம் வைத்து இருக்கிறாய். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கெல்லாம் மாஸ்டர் யாரு? God. God is seen as the master of the birds. And he says, in your garden, there is lot of chance to be happy. And there is lot of chance to exercise freedom. Whereas, world outside is not such a place. It is not a joyful place. It is not a place where one can exercise one's freedom. நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் நினைச்சா என்ன பண்ணுவாங்க, என்ன பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, குருவியுடைய ரெக்கையை உடைச்சு, குயில பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம். இந்த மாதிரி குரூவலான வேர்ல்டு அவுட் சைட்ல இருக்கு. இந்தியா இஸ் சச் எ வேர்ல்ட். ஓகே, இந்தியா விச் இஸ் ரூல்டு பை திஸ் பிரிட்டிஷ் பீப்புள் இஸ் சச் எ வேர்ல்ட் வேர் தெர் இஸ் நோ ஃப்ரீடம், where there is no joy, where there is no happiness. I am longing for joy, I am longing for freedom, I am longing for happiness, and I don't find it here. I am broken, udaipattu kidukiren, ullathal udaipattu norungi kidukiren, na ungitta varren. Give me asylum, give me shelter, O master of birds, the paramatma abdina ஒரு பிரேயரோட இந்த போயம் முடிக்கிறான். Did you understand the theme of the poem, teachers? Sir. Do you have any doubts? ரொம்ப சிம்பிளான போயம். என்ன அப்படின்னா, they may ask about the different types of birds. அப்ப என்னென்ன birds அப்படின்னு ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. What are the birds that are mentioned and what are the attributes of the birds, what are the appearance of the birds, what were they doing abingra mari vishayangal, apuram what are the figures of speech used here abingra vishayam question a kekalam, adanal and the area va konjam nalla paathukonga. Okay, so with that I am stopping the recording. Do you have any